Hey guys, welcome to our channel John's Garden. இன்றைக்கான வீடியோ என்னென்னா ஃபிஷ் ஃபார்ம் டூர் தான் போக போகிறோம். எங்கள் ஃபிஷ் ஃபார்மில் இருக்க 200+ மீன்கள், அது என்னென்ன வெரைட்டிஸில் இருக்குது என்கிற பற்றிய ஃபுல் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஃபிஷ் ஃபார்மில் மீன் வளர்க்க நாங்கள் என்னெல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருக்கோம் என்கிறத பற்றி பார்ப்போம். பேசிக்காக கலர் மீன்கள் வளர்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்ணாடி தொட்டி வேணுமே, ஆக்சிஜன் ஃபில்டர் வேணுமே, அப்பப்போ தண்ணி மாற்றணுமே என்கிற குழப்பத்தில் மீன் வளர்க்குற இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி எந்த விதமான எக்யூப்மெண்ட்ஸுமே இல்லாமல் எளிய முறையில் மீன் வளர்ப்பது எப்படி என்று நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் ஃபிஷ் ஃபார்மில் மீன் வளர்க்க நாங்கள் என்னெல்லாம் செட்டப் வச்சுருக்கோன்னா, பழைய யூஸ்லெஸ் ஃப்ரிட்ஜ் பாட்ஸ், தேவையில்லாமல் இருக்கிற பெயிண்ட் டப்பா மற்றும் யூஸ்ப்ளஸ் டார்பாக்கள். காய்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா அசோலா. இது 2 விதமான முறையில் பயன்படுகிறது. அது என்னென்னா, மீன்களுக்கு நல்ல ஒரு புரோட்டீன் உணவாகவும், நம்முடைய மாடி தோட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு செடிக்கும் இது ஒரு நல்ல ஒரு உரமாகவும் பயன்படுகிறது. இது அதிக அளவு நைட்ரஜன் இருக்கிறதுனால இது மண்ணில் உள்ள நைட்ரஜன் அளவை அதிகரிக்க செய்து இந்த செடிகளை வேகமாக வளர செய்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வீட்டினுடைய கீழ்ப்பகுதியில் வைத்திருக்கிற செட்டப்பு தான். மாடியில் 2 ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயும், கீழே 3 பெயிண்ட் டப்பா மற்றும் சிறிதாக கிழிக்கப்பட்ட இந்த டார்பாலையும் தான் மீன்களை வளர்க்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பாசி எங்கள் ஊரில் இந்த முட்டை பாசின்னு சொல்லுவாங்க. இது குளத்தில் போனால் எளிதாகவே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கள் வீட்டில் இருக்கிற டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மீன்களை பற்றி பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிற மீன் பிளாக் மோலி. இது வந்து மிக எளிதான முறையில் வீடுகளில் வளர்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது மிக விரைவில் குட்டியிட்டு குஞ்சு பொரிக்கும் திறனை கொண்டது. ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மீன் வளர்த்த விரும்புவோர் முக்கியமான ஒரு விஷயத்தை பின்பற்ற வேண்டும். அது என்னென்னா, ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற வெள்ளத்துடைய pH மதிப்பு மீன்கள் வாழ்கிறதுக்கு ஏற்றதாக அமையாது. ஸோ பதா மரத்தின் இலையில ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போடுவதன் மூலம் அது வந்து pH லெவலை கண்ட்ரோல் பண்ணி மீன்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் பாதுகாக்கும். இப்போ நம்ம பார்க்க இருக்க மீன் கப்பி வகையை சார்ந்தது, கோல்டன் கப்பி. அது வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். கோல்டன் கலரில் இருக்கும். அதனாலே எல்லாருமே இதை விரும்பி வீட்டில் வளர்ப்பாங்க. காய்ஸ், நம்ம இந்த மீன் வளர்க்குறதன் மூலம் நமக்கு இருக்கிற ப்ரெஷர் மற்றும் ஸ்ட்ரெஸ் போன்ற பிரச்சனைகளிலிருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது. காய்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற மீன் பலூன் மோலி. இது ஒரு மோலி வகையை சார்ந்தது. நார்மல் மோலியை விட பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். அது வயிற்று பகுதி பருமனாக காணப்படுகிறது. ஸோ அது நார்மல் மோலிகளை விட ரொம்பவே அழகாக எடுத்து காட்டும். இந்த வகையான மீன்களில் ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் மிக எளிதான முறையில் கண்டுபிடிக்க முடியும். அதாவது மீனுடைய வயிற்று பகுதியை பார்த்து ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் கண்டுபிடித்து அதை பேரண்ட்ஸ் மீனை தனியாக விடுவதன் மூலம் ஏராளமான குட்டிகளை பெற முடியும். இது நார்மல் கப்பி வகையை சார்ந்தது. இதை எளிதான முறையில் வீட்டில் வளர்த்து ஏராளமான குட்டிகளை பெற முடியும். இந்த மீன் வந்து ரொம்பவே ஸ்பீடாக வளரும். அதாவது 1 மந்த்லேயோட க்ரோத்து மிகவும் பயங்கரமாக இருக்கும். அதனால் நம்ம எளிய முறையில் இதை வீட்டில் வளர்த்து அதிகமான குட்டிகளை பெற முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பிளாட்டி. இது ட்ரிபிள் கலர் பிளாட்டி. இது ட்ரிபிள் கலரில் இருக்கும். வெள்ளை, சிவப்பு, கருப்புன்னு 3 கலரில் இருக்கும். பார்க்க ரொம்பவே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற செட்டப் யூஸ்லெஸ் டார்பாலில் பண்ணது தான். இது வந்து மிகவும் எளிமையான முறையில் பண்ணலாம். அதாவது ஒரு யூஸ்லெஸ் டார்பை எடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து ஒரு இடத்தை ஒதுக்கி அதில் பண்ண முடியும். கண்டு எந்தவித செலவும் தேவையில்லை.
எளிமையான முறையில் பண்ண முடியும். இந்த முட்டை பாசிக்குள்ளே விழுந்துட்டு இருக்க மீன் தான் ரெட் பிளாட்டி. இது வந்து பியூர் ரெட் கலரில் இருக்கும். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும், சுமையாக இருக்கும். இது வந்து ஒரு ஜோடி வாங்கி போட்டாலே போதும். இது வந்து குட்டிகளை போட்டு பெருக்கி தரலாம். நம்ம ஃபிஷ் டேங்கில் முட்டை பாசி போடுவதன் மூலம் இந்த டேங்கில் இருக்க தண்ணீரோட டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணி மீன்களை சாகாமல் பாதுகாக்கும். மேலும் அது வந்து சிறு சிறு பூச்சிகளை உருவாக்கி இந்த மீன்களுக்கு நல்ல ஒரு உணவாகவும் அமையும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பேரண்ட் ரெட் பிளாட்டி. இது ப்ரீடுக்காக தயாரான ப்ரீடிங் ஸ்டேஜிலோட காணப்படுகிற மீன். இது வந்து ப்ரீடிங்காக தனியாக ஒரு செட்டப்பில் போடும்போது இது வந்து குறைந்தது 20 முதல் 30 குட்டிகளை வரை, அதாவது ஃப்ரைஸ், அதை போடும் திறன் கொண்டவை. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபிஷ் என்னென்னா த ஜெயண்ட் கோல்ட்ஃபிஷ். இந்த கோல்ட்ஃபிஷ் பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் எல்லாருக்குமே அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். நார்மலாக எல்லாருமே நினைப்பீங்க கோல்ட்ஃபிஷ் வளர்க்கணுன்னா ஆக்சிஜன் ஃபில்டர், கண்ணாடி தொட்டி இதெல்லாம் வேணுமே அப்படின்னு. ஆனால் எந்த விதமான அது எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் அதை எளிதான முறையில் வளர்க்கலாம். ஓகே நண்பர்களே, நாம் இன்றைக்கி எங்கள் ஃபிஷ் ஃபார்மில் இருக்கிற மீன்களை பற்றி பார்த்தோம். இதில் உங்களுக்கு எந்த மீன் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கலர் ஃபிஷ் வளர்ப்பதை பற்றி ஏதாவது டிப்ஸ் வேணுனாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கௌரா, சீப்ரா, கோல்ட்ஃபிஷ் போன்ற ஃபிஷ்களுக்கான ப்ரீடிங் செட்டப் பற்றி தெரிஞ்சுக்க விரும்பினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you for watching this video. Keep supporting our channel.